ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து நம்ம நரசிம்ம ஸ்துதி இருக்கு. நம்ம இதை நம்ம படிக்கலாம், சரிங்களா? ஸோ ஆ ஓகே. நமஸ்தே நரசிம்மாய பிரலாதலாததாயினே இரண்யகாசிபோ ரக்ஷः शीलतङ्कनकालाये इतो नृसिंह परतो नृसिंह यतो यतो यामि ततो नृसिंह बहिर्नृसिंहो हृदये नृसिंहो नरसिंहमदिल शरणं प्रपते तव करकमलवरे नटा अभूतशृङ्गा दलिता हिरण्यकशिपो तानुभृङ्गा केशवधृता नरहरिरूपा जय जगदीश हरे, जय जगदीश हरे। नरसिंह भगवान की जय, भक्त प्रहलाद महाराज की जय, ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஓகேங்களா? இத பொருளை வந்து வாசிச்சிடலாம் மாதாஜி. தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். எந்த புக் எடுத்துக்கணும் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. செவன்த் செவன்த் கேண்டோ பாகவதம். யாராவது இந்த மொழிபெயர்ப்பை வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. 4 பாயிண்ட் 3 பாயிண்ட் இருக்கு, 3 பேர் படிச்சிருங்க. பிரகலாத மகாராஜாவுக்கு மகிழ்ச்சியை தருபவரும் இரண்யகசிப்பு என்ற அரக்கனின் மார்பை போல போல கல்லில் உளி போன்ற நகங்களை கொண்டவருமான நரசிம்மருக்கு நான் என் வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. செகண்ட் பாயிண்ட் மாதாஜி. பகவான் நரசிங் படிக்குங்க மாதாஜி. பகவான் நரசிம்மர் இங்கேயும் இருக்கிறார், அங்கேயும் இருக்கிறார். நான் எங்கு சென்றாலும் பகவான் நரசிம்மர் அங்கேயும் இருக்கிறார். அவர் இதயத்திலும் இருக்கிறார், வெளியேயும் இருக்கிறார். நான் எல்லாவற்றிற்கும் மூலமும் உயர்ந்த அடைக்கலமுமான பகவான் நரசிம்மரிடம் சரணடைகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. யாரும் இல்ல, நான் தான் படிக்கணும். ஆ. ஓ கேசவா, ஓ பிரபஞ்சத்தின் பிரபுவே, பாதி மனிதன் பாதி சிங்கம் என அவதாரம் எடுத்த பகவான் ஹரியே, உமக்கே எல்லா புகழும். ஒருவரின் விரல் நகங்களுக்கு இடையில் ஒரு குளவியை எளிதில் நசுக்குவது போல இரண்யகசிபு போன்ற அசுரனின் உடல் உமது அழகிய தாமரை கைகளில் உள்ள அற்புதமான கூர்மையான நகங்களால் கிழிக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே வாழ்க கிருஷ்ணா. வளமுடன். யார்கிட்ட 7வது கேண்டோ இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. நம்ம அத்தியாயம் அத்தியாயமா போலாம், சரிங்களா? முதல் அத்தியாயம். ஏழாவது செவன்த் கேண்டோ, 7வது அத்தியாயம், செவன்த் எடுத்துக்கணும். கேண்டோ புக். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து இந்த அத்தியாயத்துல வந்து இந்த என்ன சொல்றாருன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இங்க வந்து பரீட்சித் மகாராஜா வந்து கேள்வியை கேட்கிறார். 2 விதமான கேள்வியை கேட்கிறாரு. ஓகே, அவர் நம்ம சார்பா எல்லாம் சுகதேவ் கோசாமி கிட்ட கேள்வி கேட்கிறார். கோசாமி ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பதில்கள்லாம் அளிக்கிறார். ஓகேங்களா? ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பகவான் கிருஷ்ணர் பரமபுருஷ பகவான் இல்லையா? அவர் வந்து எல்லாத்துக்கும் அதிபதி இல்லையா? அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சொர்க்கத்துக்கு ராஜாவான இந்திரன் வந்து இந்திரன் தைத்தியர்களான அசுரர்களை கொன்றது பத்தி நம்ம இப்போ 6வது அத்தியாயத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்திரனுக்கோசம் வந்து இந்த அசுரர்களை வந்து கிருஷ்ணர் வந்து கொன்று இருக்கிறார். ஓகேங்களா? சோ அப்படி பார்த்தா இந்த பரமபுருஷ பகவான் வந்து பாராபட்சம் பாக்குறாரு தானே அப்படின்னு ஒரு கேள்வி. ஓகேங்களா? பரிசித்தது. சோ இந்த கட்டுண்ட ஆத்மா இருக்கு இல்லையா? இந்த உடல்ல வந்து 3 குணங்கள் இருக்கு, ரஜோ தமோ அண்ட் சத்வகுணம் இல்லையா? சோ இந்த குணங்களுக்கு வந்து ஏத்த மாதிரி இங்க வந்து எப்பவுமே இருமைகள் இருக்கு இல்லையா? சோ இத வந்து அஹ், எல்லாத்துக்கும் பதில் சொல்றாரு பின்னாடி. சோ இந்த பரமபுருஷ பகவான் வந்து பாத்தீங்கன்னா இருமை இல்லாதவர் தானே. ஓகேவா? சோ இங்க இந்த உலகத்துல வந்து இருமை இருக்குது இல்ல. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து சில பேர்கிட்ட ரொம்ப திக் ஃப்ரெண்டா இருப்போம். கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா சண்டையே போடுவோம் இல்லையா? சோ இந்த உலகத்துல வந்து இன்பம் துன்பம் எல்லாமே இரட்டிப்பு இருக்கு. பட் கடவுள்கிட்ட வந்து இரட்டிப்பே இல்ல, அவர் லோகத்திலயும் இல்ல. ஓகேவா?
ஸோ அது ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இயற்கையும் சரி, நம்ம எல்லாம் வந்து காலச்சக்கரத்துக்குள்ள வந்து உட்படுகிறோம். ஆனா பகவான் கிருஷ்ணர் வந்து காலச்சக்கரத்துக்குள்ள உட்பட மாட்டார். ஏன்னா அவரே தான் வந்து காலமா இருக்கிறார். ஓகேவா? ஸோ நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாயைக்குள்ள வந்து சிக்கிக்கிறோம். பட் அவர் வந்து பாத்தீங்கன்னா மாயைக்கு அப்பாற்பட்டவர். ஓகேவா? மாயை வந்து போய் அவரை டச்சே பண்ணாரு. நம்ம மூன்று குணம், அவர் வந்து பாத்தீங்கன்னா நிற்குணம். நம்ம வந்து பாத்தீங்க யார் கண்ட்ரோல்ல இருக்கிறோம்? மாயை கண்ட்ரோல்ல இருக்குது. கிருஷ்ணர் கண்ட்ரோல்ல தான் மாயை இருக்காங்க. ஓகேவா? இந்த டிஃபரன்ஸ் புரிஞ்சிச்சுங்களா? சோ ஆம். கடவுள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய படைக்கப்படும் செயல்கள் எல்லாத்துலயும் வந்து தன்னுடைய வெளிப்புற சக்தினாலதான் வந்து இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைச்சாரு. ஓகேங்களா? சோ அப்புறமா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரமபுருஷ பகவான் வந்து இந்த அசுரர்களை கொல்றாரு. கெட்டவன் சொல்லிட்டு கொல்றாரு. பார்த்தா அவங்களுக்கும் வந்து முக்தி கிடைக்குது இல்லையா? இது எப்படிப்பான்னு அப்படின்னு கேக்குறாரு. அந்த சிசுபாலன் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து அவ்வளோ இம்சைகளை பண்ணிட்டு வந்தான் இல்லைங்களா? எவ்வளவு அவமானப்படுத்தினாரு. அவர் அம்மா கேட்டாருன்றதுனால கிருஷ்ணர் என்ன பண்ணாரு? 100 வரையும் பொறுமையா இருப்பேன், அதுக்கு பிறகு நான் சும்மா விட மாட்டேன்னு சொன்னார். சரி, அவரை வந்து கொன்னாரு. அவனுக்கு என்ன கிடைச்சிச்சு? முக்தி தானே கிடைச்சிச்சு. இத பத்தி என்ன எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுன்னு அப்படின்னு கேள்விகளை கேட்கிறார். அவருக்கு எப்படி அவர் முக்தியை கொடுத்தாரு? அவன் கெட்டவன் இல்லையா அப்படின்னு கேட்கிறார். ஓகே. ஸோ ஆக்சுவலி அவர் யாருன்னு சொல்லிட்டு நமக்கு இந்த பாயிண்ட் தெரியும். காவல் காப்பாளர் இல்லையா, 2 பேர் இருக்காங்க, ஜெயா விஜயா. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், இந்த சனத்குமாரர்கள் 4 பேர் போறாங்க. அவங்க வந்து உள்ள விடுறது இல்ல. நீ எப்படிடா எங்களை உள்ள விடாம நீ வந்து என்ன சேவை செய்யற? ஒரு பக்தர்களை வந்து உள்ள விடலைன்னா நீ என்ன செய்யற? நீ போன்னு சொல்லிட்டு கீழே வந்து தள்ளி விடுறாங்க இல்லையா? ஆஹ் நீ தகுதியே இல்லைன்னு. அப்ப வந்து பகவான் வந்து என்ன பண்றாரு? ஆப்ஷன் கொடுக்குறாரு. நீங்க வந்து பல பல வருஷமா பக்தர்களா இருந்து என்கிட்ட வரணுமா, இல்ல அசுரர்களா இருந்து சீக்கிரத்துலயே வந்துடணுமா 3 ஜென்மத்துலன்னு அப்படின்னு கேக்குறாரு. அவங்க வந்து இல்ல இல்ல, உங்களை பிரிஞ்சு நாங்க நிறைய நாளெல்லாம் இருக்க முடியாது, 3 ஜென்மத்துல வந்துடுறோம் அப்படின்னு கேக்குறாரு இல்லையா? இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு வந்து இந்த லீலையில ஒரு ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா சண்டை போடணும்னு ஒரு ஆசை. சோ சண்டை போடுறதுக்கு ஒருத்தங்க வேணும் இல்லையா? அதனாலதான் இவங்க வராங்க. இவங்க எப்படி வராங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த சத்தியுகத்துல வந்து இரண்யா கசிப்பு இரண்யாக்ஷனா வராங்க. அதே அவங்க வந்து பாத்தீங்கன்னா திரேதா யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா ராவணன் கும்பகர்ணனாரா வராங்க. துவாபர யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா சிசுபால தண்டவக்ரவா வராங்க. 3 அவதாரத்துல அந்த ஜெயா விஜயா வந்து 3 பெயர்ல வராங்க 3 யுகத்துல. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து சுகதேவ் கோசாமி பரிஷித் மகாராஜாக்கு சொல்றாரு. ஓகேவா? இந்த ஜெயா விஜயர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி வந்து எதிரிகள் அல்ல, எதிரியா வந்து ஒத்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க இந்த ரோல் பிளே பண்ண நாங்க சீக்கிரம் கடவுள்கிட்ட போயிடுவோம்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ சோ இப்ப பாரு, ஒருத்தன் வந்து பொறாமை குணத்துல இருந்தா கூட பகவான் கிருஷ்ணர் அவருக்கு என்ன கொடுக்குறாரு? முக்தியை கொடுக்குறாரு. அப்புறம் நீ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு, அவர் மேல நிஜமாவே அன்பு வச்சு நம்பிக்கை வச்சு பக்தி பண்றனுடைய பக்தனுடைய நிலை என்னவா இருக்கும்? ஓகேவா? ஓகே. சோ இப்போ வந்து நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு யார் கையில புக் இருக்கோ உங்க முதல் 3 ஸ்லோகத்தை வந்து படிங்க. வரேன். ஹரே கிருஷ்ணா. புக் யார்? பிரபுஜி உங்க மாதாஜி உங்க கையில இல்லைங்களா மாதாஜி? என்கிட்ட வேற மாதிரி புக்கு ஸ்லோகம் இல்லைங்க மாதாஜி, சும்மா புக்கு ஸ்டோரி மாதிரி தான் இருக்கு, சரி, ஒரு பாகவதம் புக்கு. நிமிஷம் இருங்க, நானே காமிக்கிறேன். சரிங்க. ஓகே. ஆ இப்போ வந்துச்சு பாருங்க. படிங்க மாதாஜி ஸ்லோகம். ஆ श्रीराजोवाच शमप्रियसुगद्ब्रह्मन् भूतानां भगवान् स्वयम् इन्द्रयशास्ते कदத்தைத்யான் அவதி விஷமோ யதா. மொழிபெயர்ப்பு. ம், ஆ, ம- கேட் கொஞ்சம் படிங்க. மன்னர் பரீட்சித் கேட்டார், என் அன்பான பிராமணரே, முழுமுதற் கடவுளான விஷ்ணு அனைவரின் நலம் விரும்பி அனைவருக்கும் சமமானவர், மிகவும் அன்பானவர். அப்படியானால் இந்திரனுக்காக ஒரு சாதாரண மனிதனைப் போல் அவர் எப்படி பாராபட்சம் காட்டினார்? இதனால் இந்திரனின் எதிரிகளை கொன்றார். அனைவருக்கும் சமமான ஒருவர் எப்படி சிலரிடம் பாராபட்சமாகவும் மற்றவர்களிடம் விரோதமாகவும் இருக்க முடியும்?
பொருள். ரெண்டாவது படிங்க, ரெண்டாவது ஸ்லோகம் படிங்க. சரிங்க. ஆ நாகை அஸ்யாத்த சுரகணை ஷான் நிஸ்ரேய யசாத்மனக நைவா சூரய வித்வேஷோ நோவேகச் சாகுணஷ்யகி. மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுளான விஷ்ணுவே அனைத்து இன்பங்களுக்கும் ஆதாரம். எனவே தேவர்களின் பக்கம் சாய்வதால் அவருக்கு என்ன பலன் கிடைக்கும்? இந்த வழியில் அவர் என்ன ஆர்வத்தை நிறைவேற்றுவார்? இறைவன் தெய்வீகமானவர் என்பதால் அவர் ஏன் அசுரர்களை பற்றி பயப்பட வேண்டும்? அவர்களை பார்த்து அவர் எப்படி பொறாமைப்பட முடியும்? ஹரே கிருஷ்ணா. மூணாவது படிங்க மாதாஜி. ஆ இதி ந சுமகாபாக நாராயண குணான் பிரதி சம்சயா சுமகாஞ்சாதஸ் தத்பாவச் சேத்தும் அர்ஹதி. மொழிபெயர்ப்பு. மிகவும் அதிர்ஷ்டசாலியும் கற்றறிந்தவருமான பிராமணரை நாராயணர் பாராபட்சமற்றவரா அல்லது பாராபட்சமற்றவரா என்பது பெரும் சந்தேகத்திற்குரிய விஷயமாகிவிட்டது. நாராயணர் எப்போதுமே நடுநிலையானவர் மற்றும் அனைவருக்கும் சமமானவர் என்பதற்கான நேர்மறையான ஆதாரங்களுடன் எனது சந்தேகத்தை தயவு செய்து போக்கவும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஸோ ஏன் இந்த மூணு ஸ்லோகத்தை படிக்க சொன்னேன்னு, இது ஃபர்ஸ்ட் யார் பேசுறாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பரிஷித் மகாராஜா பேசுறார். அதுதான் இங்க பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜோ வாச்ச. ஓகே, பரிஷித் மகாராஜர் வந்து கேள்வி கேட்கிறார். இந்த மூன்று ஸ்லோகங்கள் வந்து இவர் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து சுகதேவ கோசாமி பேசுறார். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து அவருடைய கேள்வி என்ன, இந்த பரிஷித் மகாராஜரோட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து பிராமணரேன்னு சொல்றது வந்து சுத்த கோசாமி. ஓகேங்களா? ஸோ இந்த முழுமுதற் கடவுள் விஷ்ணு இருக்காரு இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய நலம் விரும்பி, ஓகேங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சமமானவர், அப்புறம் எல்லாருக்கும் வந்து பிரியமானவர். அப்போ வந்து ஏன் ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி இங்க பாரபட்சம் காமிச்சாரு? யாருக்கு பாரபட்சம் காமிச்சாரு? இந்திரனுடைய எதிரியான தைத்தியர்கள் அசுரர்களுக்கும் இந்திரனுக்கும் வந்து ஏன் பாராபட்சம் காமிச்சாரு? எல்லா ஜீவராசிகளும் ஒண்ணு தானே, அவர் அன்பா தானே இருக்கிறாரு. இந்த இடத்துல ஏன் பாராபட்சம் காமிச்சாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அஹ் அவருடைய எதிரியை வந்து ஏன் கொன்னாரு? அவர் வந்து அனைவருக்கும் சமம் தானே சொல்றாரு. இந்த விரோதம் எப்படி இருந்துச்சுன்னு அப்படின்னு கேட்கிறார். ஓகேவா? சோ இங்க பகவத்கீதையில இருந்து பிரபுபாதக்கு ஜெய். ஓகே, வந்து பர்பட்ல சொல்றார். பொருள் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதை 9:29 இருந்து சமோகம் சர்வபூதேஷு நமே தேவஷ்யோ அஸ்தினா பிரியக. அவர் வந்து நான் வந்து எல்லாருக்கும் சமமானவர், எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா யாரும் எனக்கு வந்து ரொம்ப பிரியமும் இல்லை, யாரும் எனக்கு எதிரியும் இல்லைன்னு அப்படின்றார். நான் வந்து எப்படியாப்பட்டவன், என்னுடைய இயற்கை என்னன்னு பாத்தீங்கன்னா சமமானவன், யாருக்கும் வந்து நான் எதிரியும் இல்லை, அன்பு ஆனவனும் இல்லை, எல்லாரும் எனக்கு ஒண்ணுதான் சொல்றார். ஓகேவா? சோ இப்ப வந்து இந்திரனுக்கு சார்பா நீ வந்து ஒரு அரசனான கண்ண இல்லையா அப்படின்னு கேக்குறார். அதாவது அத புத்திர திதி சக்கர பர்ஷினி கிரகேன விஷ்ணுனா. ஓகே, சோ இப்போ வந்து இந்த வார்த்தையில இருந்து என்ன தெரியுது? கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா இந்திரனுக்கு வந்து பாராபட்சம் காட்டினார். என்ன என்ன பண்ணாரு? எதிரிகளை, அவனுடைய எதிரிகளை அசுரர்களை கொன்னார் இல்லையா, இந்திரனுக்கு சார்பா நின்னு அவனுடைய எதிரிகளை கொன்னார். அப்ப வந்து என்ன தெரியல தெளிவா தெரியுது, கிருஷ்ணர் வந்து பாராபட்சம் பாக்குறாருன்னு அப்படின்னு தெரியுது. ஓகே, ஏன்னா இந்த ஆத்மா இருக்கு இல்லையா, இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா எல்லா மிகவும் பிரியமானது. அதே மாதிரி பரமாத்மாவும் பாத்தீங்கன்னா அனைவருக்கும் பிரியமானவர். எனவே பரமாத்மா தரப்பில் எந்த தவறானாலும் தவறான செயலும் இருக்க முடியாது. ஓகே, இறைவன் எடுத்துட்டா அனைவர்கிட்டும் கருணையானவர் தான் இருக்கு. ஓகே, வடிவம் மற்றும் சூழ்நிலையை பொருட்படுத்தாமல் ஒரு சாதாரண நண்பரை போல இந்திரன் பக்தியை எடுத்துக்கொண்டார். ஓகே, சோ இங்க வந்து எப்பவுமே இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாவுடைய தன்மை வந்து எல்லாருக்கும் வந்து அன்பா இருக்குது. ஏன்னா பரமாத்மா வந்து அன்பானவர், அது கிட்ட வந்து இருந்ததுனால இதுவும் தன்மையில வந்து பாத்தீங்கன்னா அன்பு வந்து அன்பா இருக்குது எல்லா உயிரினத்துல. இங்க வந்து ஏன் வந்து அர்ஜுன சாரி இந்திரனுடைய எதிரிய கொன்னார்? ஏன்னா இந்திரன் வந்து இங்க பக்தனா இருக்கிறான். ஓகேவா? சோ பக்தனா இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணாரு? பாராபட்சம் பார்த்தாரு.
ஓகே, இங்க இருக்கு பாருங்க. ஆஹ் பகவான் கிருஷ்ணரின் பக்தராக கிருஷ்ணர் யாரிடம் பாரபட்சம் காட்ட முடியாது என்று அவர் நன்கு அறிந்தார். ஆனாலும் இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் சாரி இந்திரனுக்கு வந்து பிரியமா இருக்கிறார். அதனாலதான் வந்து இந்த இடத்துல பாராபட்சம் காமிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து விளக்கம் வந்து சுகதேவ கோசாமி கொடுக்குறார். ஓகேவா? சோ ஒரு பகவானை வந்து ஜட தகுதிகள் இருப்பதை வச்சு யாரும் பக்தனா ஏத்துக்கிறதே இல்லை. ஓகேவா? அவர் எதை வச்சு இப்போ ஏத்துக்கிறாரு, தன்னை பக்தனா ஏத்துக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா அவனுடைய டிரான்ஸ்டன்டல் லவ்விங் சர்வீஸை பார்த்து தான் வந்து எடுத்துக்கிறார். ஓகேவா? இது வந்து பரிஷித் மகாராஜாக்கு நல்லா தெரியும். பௌதீக குவாலிஃபிகேஷன் எதுவுமே வந்து என்னது பௌதீக மெட்டீரியல் குவாலிஃபிகேஷன் தகுதிகள், பௌதீக தகுதிகளை வச்சு கடவுள் வந்து யாரையும் ஏத்துக்கிறதே இல்லை. இவன் வந்து கோட்டீஸ்வரன், இவன் லட்சாதிபதி அப்படிலாம் எதையுமே அவர் வந்து பார்க்க மாட்டார். அவர் எதை பார்ப்பாருன்னு பாத்தீங்கன்னா பக்தி இருக்கா, அந்த குணாதிசை இருந்தாதான் வந்து தன்னை பக்தனா எடுத்துக்கிறார். ஓகே. சோ இங்க வந்து பரிஷித் மகாராஜா வந்து ஒரு கேள்வி கேட்கிற பாருங்க. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா பௌதீகத்து விஷயத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவர் வந்து எப்படியாப்பட்டவர்? டிரான்சடென்டல், தெய்வீகமானவர். அப்படி இருக்கும்போது இவர் ஏன் வந்து இப்படி பிஹேவ் பண்ணாருன்னு அப்படின்னு கேள்வி கேட்கிறார். ஓகேவா? பகவான் விஷ்ணு வந்து தெய்வீகமானவர், ஜட குணங்களுக்கு வந்து அப்பாற்பட்டவர். அப்படி இருந்தா ஏன் இதை வந்து இப்படி செஞ்சாருன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறார் சுகதேவ் கோசாமி கிட்ட. ஓகேவா? ஓகே. சோ இங்க வந்து ஸ்ரீல விஸ்வநாத சக்கர தாக்குரார் வந்து விளக்குறார். ஓகே. என்ன வச்சு விளக்குறாருன்னு பாத்தீங்கன்னா சமஸ்ய காத்தம் வைஷ்யாம்யாம். ஓகே. அங்க வந்து என்ன சொல்றாரு, கடவுள் வந்து பாத்தீங்கன்னா சமமானவர் எல்லாருக்குமே. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி பாராபட்சம் காமிப்பாரு? பகவான் எல்லாரிடமும் சமமாக இருக்க அவர் எப்படி பாராபட்சம் காட்ட முடியும்? அதுக்கு அடுத்த லைன் பாத்தீங்கன்னா பிரியஸ்ய கதம் ஆசுரேஷு பிரீத்தி ஆபவக. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா, எல்லாருக்கும் வந்து பிரியமானவர். அப்போ வந்து ஏன் வந்து இது மாதிரி பாராபட்சம் காமிச்சாரு? ஓகேங்களா? இந்த கேள்விகள் சுக்ருதஸ்ச கதம் தெஸ் தெஸ்வ அசௌஹார்தம். ஓகேவா? சோ இங்க என்ன சொல்றாரு, கடவுள் வந்து பாத்தீங்கன்னா சுக்ருதம் சர்வபூதானாம், எல்லா ஜீவராசி எல்லா உயிரினங்களுடைய நலம் விரும்பி நான். அப்ப அசுரர்களை கொல்றதுனால பாராபட்சம் காமிக்கலையாண்டா? இதெல்லாம் வந்து பரிஷித் மகாராஜா கேள்வி. இங்க வந்து ஸ்ரீல விஸ்வநாத் சக்கரவர்த்தி அவருடைய விளக்குரையை கொடுக்கிறார். மேல படிச்சது வந்து பிரபுபாதாது, இங்க கொடுத்திருக்கிறது வந்து விஸ்வநாத் சக்கரவர்த்தியுடைய விளக்கங்கள். ஓகேவா? சோ இங்க யாரு பண்ணாலும் ஒரு தான் டேக் ஹோம் மெசேஜ். ஏன் வந்து பாரபட்சம் பார்த்தார்? ஓகேவா? ரெண்டாவது விஷயத்துல பார்க்கலாம். முழுமுதற் கடவுளான விஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா எல்லா சந்தோஷத்துக்கும் வந்து மூல ஆதாரமும் அவர் தான் இருக்கார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவர் ஏன் இந்த ஒரு பக்கம் சாஞ்சு இருக்கிறாரு, தேவர்கள் பக்கம் ஏன் சாஞ்சாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறார். ஓகே. ஆஹ் இதனால என்ன நடக்க போகுது? இந்த வழியில் அவர் ஏன் தன் ஆர்வத்தை நிறைவேற்றுகிறார்? ஏன் இந்திரனுக்கு மேல மாத்திரம் இன்ட்ரெஸ்டா வச்சு இதை பண்றாரு? அவர் வந்து நம்ம என்ன சொல்றோம், ஆன்மீகமானவர், தெய்வீகமானவர்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்படியேப்பட்டவர் ஏன் அசுரர்களை பார்த்து பயப்படுறாரு? ஏன் அவங்களை கொன்னாரு? பயம் இருக்கிறதுனால தானே அவரை கொன்னாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறார். ஓகேவா? ஏன் அவர் மேல பொறாம இருந்துச்சு? ரெண்டு கேள்வி. ஏன் அவர் மேல பயம் இருந்துச்சு, ஏன் அவர் மேல பொறாம இருந்துச்சு? ஓகேவா? சோ ஆன்மீகத்திற்கும் ஜடத்திற்கும் இடையிலான வேறுபாட்டை நாம் எப்போது நினைவில் நம்ம வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த பௌதிக உலகம் வந்து பாத்தீங்கன்னா ஜட இயற்கை மூன்று விஷயத்துக்குள்ள இருக்குது. பட் கிருஷ்ணருடைய லோகம் வந்து அப்படி இல்லை. ஓகேவா? எது எப்படி இருந்தாலும் பகவான் கிருஷ்ணர் வந்து முழுமையானவர். ஓகேவா? சோ இப்போ வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து பாராபட்சம் பார்க்கிறார். ஓகேவா? இந்த உலகம் வந்து நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிப்புற சக்தியால் ஆனப்பட்டது. ஓகேவா? சோ அவரால் கொல்லப்பட்ட பிறகு அந்த எதிரிகள் வந்து ஏன் அவர்கிட்ட முக்தி அடைகிறாங்க? கேள்வி. ஓகே. பரமபுருஷ பகவானுடன் பழகும் ஒவ்வொருவரும் படிப்படியாக இறைவன் குணநிலங்களை அடைகிறார்கள். இது நமக்கு ஏற்கனவே தெரியும். ஒருவர் ஆன்மீக உணர்வில் எவ்வளவு முன்னேறுகிறாரோ அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகத்தினுடைய பற்றுதல் வந்து குறையும். ஓகேங்களா? சோ அப்ப கண்டிப்பா அந்த உச்சிய இறைவனை நிச்சயமாக குணங்களிலிருந்து விடுபட வேண்டும்.
அவர் வந்து நிர்குணா இல்லையா, நம்ம 3 குணங்கள் இருக்கோம். இந்த 3 குணங்களை கடந்து பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா சுத்த சத்துவ குணத்துல இருந்தார். சோ அந்த நிலைக்கு நம்ம போகணும் சரிங்களா. சோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து பாத்தீங்கன்னா பகைமை நட்பு இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகங்களுடைய அம்சங்கள். ஓகேவா. அவர் எப்பொழுதும் ஆழ்நிலை. அவர் கொன்றாலும் அல்லது தனது அருளை வழங்கினாலும் அவர் முழுமையானவர். நீங்க என்ன சொல்றாங்க பாருங்க. அவர் கையில அவன் கொன்னாலும் சரி அவன் அதிர்ஷ்டசாலி, ஏன்னா அவன் முக்தி அடைகிறான். அவர் கையில வந்து அருள் பெற்றாலும் அவனும் வந்து நன்மை அடைகிறான் இல்லையா. துருவ மகாராஜா பிரகலாத மகாராஜாக்கெல்லாம் அவர் ஆசீர்வாதம் பண்ணாரு இல்லையா. சோ ரெண்டுமே நன்மையில தான் முடியுது. அவர் வந்து முழுமையானவர். ஓகேங்களா. சோ அபூர்வமான ஒருவரிடம் பொறாமையும் நட்பையும் எழுகின்றன இல்லையா. ஒருத்த வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்ட வந்து இந்த 2 எண்ணங்கள் வருது, பொறாமை மற்றும் நட்பு. ஒரு அரைகுறை மனுஷன் கிட்ட இருந்து தான் வருது. புத்தி பக்குவம் இல்லாதவன் கிட்ட இருந்து தான் இது வருது. ஏன்னா அவன் கிட்ட வந்து பயம் இருக்கு. அதாவது என்னோட எதிரினால என்னால வந்து எனக்கு வந்து ஆபத்து வருமோ அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. பட் கடவுளுக்கு வந்து அப்படி இல்லை. கடவுளுக்கு யாருடைய உதவியும் தேவையே இல்லை. ஏன்னா அவர் வந்து ஆத்மாராமர் இல்லையா. தன்னில் திருப்தி அடைகிறவர். நம்ம தான் வந்து ஐயோ நமக்கு இவனால கஷ்டம் வரும் துன்பம் வரும், நம்ம ரெட்டிப்பு தன்மை இருக்கும், நமக்கு பயம் இருக்கு இல்லையா. பட் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா தன்னில் திருப்தி அடைஞ்சிருக்கிறதுனால ஆத்மா ராமான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். யாராவது இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறோம். ஆ. பத்ர புஷ்பல் தோய் யோமே பக்தியா பிரயச்சதி தத்தக பக்தி உபகதம் அஷ்னாமி பிரயதாத்மனக. சோ ஹரே இங்க என்ன கிருஷ்ணா. சொல்றாரு கடவுள், யார் ஒருத்தன் வந்து பக்தியோட ஒரு இலையோ பூவோ கனியோ நீரோ பக்தியோட கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, அதை வந்து நான் ஏத்துக்கிறேன், அதுல எந்த ஒரு பாராபட்சமும் இல்லை. நம்ம எப்படி கொடுக்குறோம் தான் பாக்குறாரு. யார் கொடுக்குறோன்றதெல்லாம் பார்க்கல, அன்போட பக்தியோட கொடுக்குறோமா தான் பாக்குறாரு. ஓகேங்களா. ஆஹ் ஏன் ஏன் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து பக்தர் மேல சார்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசையா. ஓகே. பக்த வத்சலான்னு சொல்றேன் இல்லைங்களா, இதுதான் அவருடைய கருணை. ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ அது மாதிரி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசுரர்கள் வந்து எதுக்குமே பயப்படுறது இல்லை. ஓகே. எல்லாமே அவருடைய கருணை. Okay. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிக்கோங்க. ஓகே. சோ கிருஷ்ணருக்கு வந்து எல்லா பலமும் இருக்கு. அவர் யாரை பார்த்தும் பயப்பட தேவையில்லை, பொறாமப்பட தேவையே இல்லை. சோ இங்க இருந்து பாரபட்சன்ற கேள்விக்கே இடம் இல்லைன்றது இந்த இடத்துல நமக்கு தெளிவா புரியுது. ஓகேவா. அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துடைய விளக்கம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. மிகவும் அதிர்ஷ்டசாலியும் கற்றறிந்தவருமான பிராமணரே, நாராயணன் பாராபட்சமற்றவர் அல்லது பாராபட்சமற்றவரா என்பது பெரும் சந்தேகத்திற்கு விஷயமாகிறது. எனக்கு பெரிய டவுட் வந்துச்சு. இந்த நாராயணன் இருக்காரு இல்லையா, பாராபட்சமா இருக்கிறாரா, பார்ஷியாலிட்டி பண்றாரா இல்லையா, எனக்கு இது தயவு செய்து என்கிட்ட வந்து விளக்கமா எனக்கு விலாவரியா சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. நாராயணர் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நடுநிலையானவர் சமமானவர்னு அப்படின்னு சொல்றோம். பட் இது வந்து இங்க பாத்தீங்கன்னா நேர்மறையா இருக்கு இல்லையா. இந்த எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. ஓகேவா. எனக்கு வந்து தீர்த்து வைங்கன்னு கேக்குறார். பொருள். நாராயணன் வந்து பாத்தீங்கன்னா முழுமையானவர். அவர்கிட்ட வந்து எல்லா தெய்வீகமான விஷயங்கள் இருக்குன்ற நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவர் தண்டனை கொடுத்தாலும் சரி, ஏதாவது ஒரு சலுகை கொடுத்தாலும் சரி, ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா மதிப்பு வந்து சேமா தான் இருக்கு. ஆமாவா இல்லையா. தன்னோட பக்தர்களையும் தன்னோட லோகத்துக்கு கூட்டிக்கிறாரு, தனக்கு எதிரியா இருக்கிறவங்களையும் வந்து என்ன பண்றாரு, தண்டனை கொடுத்துட்டு தன்னோட லோகத்துக்கு கூட்டிக்கிறார். எஸ் ஆர் நோ ஆமாங்க மாதாஜி. இல்லையா. சோ இவருடைய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா அடிப்ப அது அவரது விரோத செயல்கள் அல்லது எதிரிகள் என்று அழைக்கப்படுபவர்களிடம் பகைமையை வெளிப்படுத்துவதில்லை இல்லையா. ஆனால் ஜட உலகில் ஒருவர் கிருஷ்ண பக்தர்களுக்கு சாதகமானவர் மற்றும் பக்தர் அல்லாதவர்களுக்கு பாதகமானவர் என்று நினைக்கிறார். இப்ப யாரு இது எதனால வருது இந்த எண்ணம், நம்ம நினைக்கிறோம். அவர் இல்ல அப்படி. அவர் வந்து சேமா தான் இருக்கிறது, சேமா தான் எல்லாரையும் ட்ரீட் பண்றார். பட் இங்க இருக்கிறவன் வந்து என்ன பண்றான், நம்ம நினைக்கிறோம் என்னன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் பாரு அவருக்கு ஃபேவரா இருக்காரு, நமக்கு வந்து ஃபேவரா இல்லைன்னு நினைக்கிறோம். அவனுடைய எண்ணத்துல இருக்கு ஃபேவரபிள் டு டிவோட்டிஸ் அண்ட் அன்ஃபேவரபிள் டு நான் டிவோட்டிஸ். ஓகேவா. ஓகே. ஸோ பக்தர்களுக்கு வந்து ஒரு ஃபேவரபிளா இருக்காரு, பக்தர் அல்லாதவருக்கு வந்து அன்ஃபேவரபிளா இருக்கிறாரு. பெண் கிருஷ்ணா வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு,
நீ யாரானா இரு, என்னன்னா செஞ்சுட்டு போ, என்கிட்ட வந்து சரணாகதி அடை. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேக்கம் சரணம் ரஜ, அகம் தம் சர்வ பாப்பேபியோ மோக்ஷாமி மா சுச்சக சொல்லியிருக்காரு இல்லையா? அது அர்ஜுனனுக்கு மாத்திரம் இல்ல, இந்த பிரபஞ்சத்துல இருக்க ஒவ்வொரு உயிரினனுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா விளக்கத்தை கொடுக்குறார். சோ இதுல இருந்து நம்ம என்ன கன்க்ளூஷன் எடுத்துக்கலாம்? அவர் பாராபட்சம் இல்லன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ 4, 5 முடிச்சுக்கலாம் மாதாஜி. யாராவது படிங்க, படிக்காதவங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஹரே வந்து கிருஷ்ணா. சுகதேவ் கோசாமி வந்து பதில் சொல்றேன். படிங்க பிரபு. மொழிபெயர்ப்பு மட்டும் படிக்கட்டுங்களா? ஸ்லோகம் படிங்க, ஸ்லோகம் மொழிபெயர்ப்பு. ஸ்லோகம் ரிஷிர் உவாசா சாது பிரதிஷ்டம் மகாராஜா ஹரே சரிதம் அற்புதம் யத் பாகவத மகாத்மயம் பகவத் பக்தி வர்த்தனம் கீயதே பரமம் புண்ணியம் ரிஷிபிர் நாரதா நாரதா திவ்யா நத்வா கிருஷ்ணாய முனையே கதையிஷ்யே ஹரே கதாம். மொழிபெயர்ப்பு. மாமுனிவரான சுகதேவ கோசாமி கூறினார், அரசே, நீர் என்னிடம் மிக சிறந்த கேள்வியை கேட்டிருக்கிறீர். எதில் பக்தரின் பெருமைகளையும் காண காணப்படுகின்றனவே காணப்படுகின்றனவே அந்த பகவான் செயல்களை பற்றி உரையாடல்கள் பக்தர்களுக்கு மிகவும் இன்பம் அளிப்பவையாகும். அற்புதமான இத்தகைய கதைகள் பௌதிக வாழ்வு முறையினால் உண்டாகும் துன்பங்களை எப்பொழுதும் தடுத்து விடுகின்றன. எனவே தான் நாரதரை போன்ற மாமுனிவர்கள் எப்பொழுதும் ஸ்ரீமத் பாகவதத்தை பற்றியே பேசுகின்றனர். ஏனெனில் பகவானின் அற்புத செயல்களை பற்றி ஒருவன் கேட்பதற்கும் பாடுவதற்கும் உரிய வாய்ப்பை அது அளிக்கிறது. ஸ்ரீல வியாசதேவருக்கு இது பணிவான வணக்கங்களை செலுத்திய பின் பகவான் ஸ்ரீ ஹரியின் செயல்களை பற்றி கதைகளை நான் இவருக்கு துவங்குவேனாக. ஹரே கிருஷ்ணனாக. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிஷித் பேசுறார். மூணுத்தையும் கேள்விக்கு கேட்டுக்கிட்டார் பேசுறத. இப்ப வந்து சுகதேவ் கோசாமி வந்து பதில் சொல்லிட்டு இருக்கார். ஓகே. சோ எனக்கு அன்பான ராஜாவே, நீங்க கேட்ட கேள்வி வந்து ரொம்ப நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ இறைவனுடைய செயல்கள்லாம் பத்தி அவர் வந்து சொற்பொழிவு கொடுக்குறாரு. அதனால நிறைய பக்தர்களுடைய அதுல வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களின் மகிமையே தெரியுது. ஓகேவா? பக்தர்கள் பார்த்து பாத்தீங்கன்னா இது கேட்கறதுனால ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த தலைப்புகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான தலைப்புகள். ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பொருள் முதல்வாத வாழ்க்கை முறையின் துயரங்கள் வந்து எதிர்க்கின்றன. சோ இதை கேட்கறதுனால நமக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்கள், இந்த பௌதிக உலகம்னாவே துயரங்கள் துன்பங்கள், ஹரிகதை கேட்கறதுனால நமக்கு என்ன ஆகுது? சந்தோஷம் வருது இல்லையா? அதனால வந்து ஹரே கிருஷ்ணா, ஹரிகதை கேட்கறதுனால நம்ம வந்து சந்தோஷம் கிடைக்குது இல்லையா? சோ அது மாதிரிதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா நாரதர் மகாமுனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு லோகத்துல இருந்து ஒரு லோகத்துல வந்து போயிட்டே இருப்பார். அவரும் எதை பத்தி பேசுறாரு? ஸ்ரீமத் பாகவத்தை பத்தி தான் பேசுறாரு. ஏன்னா அங்க வந்து பாகவதத்துல என்ன சொல்லியிருக்குது? கிருஷ்ணருடைய திவ்ய லீலைகள், நாம ரூப குண லீலைகள் வந்து இருக்குது. அதை கேட்கறதுனால ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க இந்த ஜீவராசிகள். அதனால மாமுனியான கிரேட் மாமுனி இல்லையா, நாரதரே அதை செய்யறார். அப்ப நம்மளும் என்ன பண்ணணும்? கண்டிப்பா செய்யணும் இல்லையா? ஸ்ரீல வியாச தேவருடைய மகனான வந்து சுகதேவ் கோசாமி தானே. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்தா அவர் வந்து கத்துக்கிட்டார் சுகதேவ் கோசாமி இல்லையா? சோ பிறந்த உடனே ஓடி போயிட்டார் இல்லையா? அப்புறமா திருப்பி வருவார். ஓகே. திருப்பி வந்து அப்பா கையில வந்து ஞானத்தை எடுத்துக்கிறாரு. இவர் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இம்பர்சனலிஸ்டா இருக்காரு, அருவவாதியா இருக்காரு சுகதேவ் கோசாமி. பாகவதம் கேட்ட பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா பர்சனலிஸ்டா ஆறார். ஓகேங்களா? சோ அவங்களுக்கு எல்லாம் வந்து வணக்கத்தை தெரிவிக்கிறார். வணக்கத்தை தெரிவிச்சுட்டு ஹரிகதையை வந்து ஸ்டார்ட் பண்றார். ஓகேங்களா? சோ நம்ம வந்து இங்க ஒரு ஸ்லோகம் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது ஒரு நிமிஷம். நம்ம பாகவதம் படிக்கிறதுக்கு முன்னாடி இவங்களுக்கெல்லாம் வந்து நமஸ்காரம் பண்ணணும். வியாசருக்கு, ஓகே, சரஸ்வதி தேவி, அவங்களுக்கு எல்லாம் வந்து நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு தான் வந்து இதை
ஸ்லோக நம்பர் யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட் சாப்டர் தானே மாதாஜி? நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் ஹரே கிருஷ்ணா. வியாசம் வந்தே வந் வந்தே ஜகத்குரும். வந்தே ஜெகத்குரு. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணிட்டு தான் வந்து நம்ம வந்து பாகவதம் ஸ்ரீமத் பாகவத்தை வந்து நம்ம தொடங்கணும். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பத்தி இங்க சொல்றாரு, சுகதேவ் பத்தி சொல்றாரு. இந்த பதத்தில் சுகதேவ் கோஸ்வாமி கிருஷ்ண துவைப்பான வியாசர். ஓகே, சாட்சாத் பகவான் கிருஷ்ணரே வந்துதான் வந்து வியாசதேவரா வந்தார். கிருஷ்ணாய முனையே சொல்லிட்டு மரியாதையா அவருக்கு வந்து குருவுக்கு வந்து வணக்கத்தை செலுத்துறார். ஓகேவா? சோ நம்மளும் நம்மளுடைய ஆன்மீக குருக்கு வந்து வணக்கத்தை செலுத்தணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தந்தையான வியாசதேவருக்கும் மரியாதை செலுத்துறாரு. எனவே அவர் முதலில் கிருஷ்ண துவைப்பான வாசருக்கு வணக்கங்களை தெரிவிக்கிறார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஹரியின் கதைகளை வந்து விளக்க ஆரம்பிக்கிறாரு. ஓகேங்களா? சோ இப்போ வந்து நமக்கு வந்து அவருக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சிச்சோ நமக்கும் இந்த பிரபுபாதா மூலமா இந்த வாய்ப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? சோ இந்த பிளாட்ஃபார்ம் யார் கொடுத்தது? நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட் நாமதேஸ்தாஸ் இல்லையா? அவரையும் நம்ம மானசீகமா நமஸ்காரம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சோ இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு யார் பரிந்துரைக்கிறாரு? சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாரு நமக்குன்னு பாத்தீங்கன்னா, கீர்த்தனேய சதாஹரி, எப்பொழுதும் வந்து கிருஷ்ணரை வந்து நம்ம பத்தி பாடணும், பேசணும். ஆஹ் அப்ப வந்து என்ன ஆகும்? படிப்படியா நம்ம என்ன ஆகும்? நமக்குள்ள இருக்க அனர்த்தங்கள் எல்லாம் போயிடும்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ மைய பொருளா கிருஷ்ணரை தான் இருக்கணும். ஓகே, நம்மளுடைய உயர்ந்த தொழில் என்னவா இருக்கணும்? கிருஷ்ண உணர்வு. ஒன்லி ஆக்குபேஷன் ஆஃப் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் பர்சன் என்னவா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய கதைகளை வந்து பேசணும், கேட்கணும். ஓகேவா? அதுல நம்ம ஈடுபடணும். ஆஹ் 6வது ஸ்லோகம் மாதாஜி யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேங்க மாதா. निर्गुणोऽपि है अजो व्यक्तो भगवान् प्रकृतेः परमस्व மாயா குணம் ஆவிஷ்ய பாத்திய பாத கதாங்கதா. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷ பகவானான விஷ்ணு எப்போதும் ஜடகுணங்களுக்கு அப்பாற்பட்டவர். எனவே அவர் நிர்குணர் அல்லது குணங்கள் இல்லாதவர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் பிறக்காதவர் என்பதால் பற்று மற்றும் வெறுப்புக்கு ஆளாக அவருக்கு ஒரு ஜட உடல் இல்லை. இறைவன் எப்போதும் ஜட இருப்புக்கு அப்பாற்பட்டவர் என்றாலும் தனது ஆன்மீக சக்தியின் மூலம் அவர் ஒரு சாதாரண மனிதனைப் போல தோன்றி செயல்பட்டார். கடமைகளையும் கடமைகளையும் ஏற்றுக்கொண்டார். வெளிப்படையாக ஒரு கட்டுண்ட ஆன்மாவை போல. ம். சாதாரண மனிதன். ஓகே. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பரமபுருஷ பகவான் பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா திவ்யமானவர். அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு குணங்களும் இல்லை. இந்த பௌதிக உலகத்துல நம்ம இருக்கிறோம், 3 குணங்கள் இருக்கு. ஆனா அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதனால அவர் வந்து நிர்குணான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகே. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பிறப்பற்றவர். நமக்கெல்லாம் வந்து பிறப்புன்ற ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்ல? அவர் நினைச்சா எப்படி என்னன்னு வரலாம் இல்ல? இந்த நரசிம்ம அவதாரமே பாத்தீங்கன்னா என்ன சொல்றோம்? ஒரு கம்பத்துல இருந்து தான் வந்திருக்குது இல்லையா? இதுல இருந்தே நமக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஈவன் வராக அவதாரம் அதெல்லாம் என்ன பாத்தீங்கன்னா பிரம்மாவுடைய மூக்குல இருந்து வந்தார் இல்லையா? சோ அவருக்கு பிறப்புன்றதே தேவையில்லை என்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அன்பான். ஓகே. சோ அன்பானும் போது அவருக்கு இந்த ஜட உடல் தேவையில்லை. நமக்கு வந்து இந்த ஜட உடல் தேவை இருக்கு. அவருக்கு அப்புறம் இந்த ஜட உலகு இல்லாததுனால அவருக்கு என்ன இல்லை? இரட்டிப்பு தன்மை இல்லை. இது எனக்கு பிடிக்கும், இது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இரட்டிப்பு தன்மையும் அவர்கிட்ட இல்லை. ஓகேங்களா? சோ அவர் என்ன செயல்கள் செஞ்சாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக சக்தி. அவர் உடலுக்கும் அவருடைய ஆத்மாவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. பட் நம்ம உடலுக்கும் நம்ம ஆத்மாவுக்கும் வித்தியாசம் இருக்கு, தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அவர் இந்த ஜட உலகத்துல பிறந்தா கூட வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உடல் வந்து டிரான்சடென்டல், தெய்வீகமான உடல், திவ்யமான உடல். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண மனுஷன் மாதிரி தன்னுடைய கடமைகளை செஞ்சாருன்னு சொல்லிட்டு நம்ம கிருஷ்ண லீலையில நிறைய பாக்குறோம் இல்லைங்களா? ஓகே. ஏன்னா இந்த ஒரு கட்டுண்ட ஆத்மாக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கிறார். ஓகேவா? ஓகே. இந்த பௌதீக உலகத்துலதான் வந்து பற்றின்மை என்ற 2 விஷயங்கள் இருக்கு. ஓகே. அவர் வந்து இந்த உலகத்துல இறங்கி வந்து எந்த செயல்களை செஞ்சாலும் அது வந்து வேறுபாடானதான் இருக்குது. ஜட ரீதியாக வேறுபட்டதாக தோன்றினாலும் ஓகே, ஆன்மீக ரீதியாக அவை முழுமையானவை. ஓகேங்களா? சோ அது அவர் என்ன செயல் பண்ணாலும் அது வந்து முழுமையானதுன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நம்ம போன ஸ்லோகத்துல படிச்சோம் இல்லைங்களா? அவரை ஒருத்தரை அழிச்சாலும் சரி, ஒருத்தருக்கு ஆசீர்வாதம் பண்ணாலும் அது என்ன வேல்யூவா இருக்குது?
சேம் வேல்யூவா தான் இருக்கு. அசுரர்களை அழிச்சு முக்தி கொடுக்குறாரு, பக்தர்களை ஆசீர்வாதம் பண்ணி முக்தி கொடுக்குறாரு. ஸோ வேல்யூ வந்து சேம். அதனால அவர் வந்து முழுமையானவர், பரிபூரணமானவர். ஓகேவா? ஸோ அவர் வந்து யாரை பார்த்தும் பொறாமையும் இல்லை, யாரை பார்த்தும் அன்பும் இல்லை. அவர் வந்து சமமா இருக்கிறார். ஓகேவா? அவருக்கு ஓகே. ஸோ பகவத்கீதையில என்ன சொல்றாரு? அவஜானந்தி மாமூடா மனுஷம் தனும் தனும் ஆஸ்ரிதம். அவன் வந்து இந்த பூலோகத்துல வந்து இறங்கி வந்தார் கூட பாத்தீங்கன்னா, இந்த முட்டாள்கள் வந்து ஏய் இது பாருப்பா யாரோ நாடக மேடையில இருந்து வேஷம் போட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிதான் கிண்டல் பண்ணுவாங்க. பக்தர்களை தான் அவங்கள புரிஞ்சுப்பாங்க. இவர் வந்து பகவான் கிருஷ்ணர் இல்லையா? ஸோ அவங்க வந்து மூடர்கள், முட்டாள்கள். அவர்னால வந்து ஒருபோதும் அவங்கள வந்து புரிஞ்சிக்க முடியாது. ஓகே. ஸோ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே இருக்கிறாரு. இந்த உலகத்தை படைச்ச திங்ஸ் உள்ளேயும் இருக்கிறாரு, வெளியும் இருக்கிறார். ஓகேவா? ஸோ அவர் எந்த ஜட குணங்களால வந்து பாதிக்கப்படுவதில்லை. அதுல இருந்து விலகிதான் இருக்கிறாரு. ஓகேவா? ஓகே. ஸோ இந்த புரிதலை வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அரோபிதா ஆர் இம்போசிஷன். இந்த வார்த்தையை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஆரோபிதா, ஆரோபிதா அல்லது ஒரு திணிப்பு. இங்கிலீஷ்ல வந்து இம்போசிஷன் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ கிருஷ்ணருடைய செயல் ஜென்ம கர்மச்சமே திவ்யம். ஓகே. யார் அவருடைய பிறப்பு இறப்பு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன இல்லை, மறுபடியும் பிறப்புன்றதே இல்லை. அவருடைய பிறப்பு லீலைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டா இந்த மனுஷனுக்கு வந்து பிறப்பு இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரபுபாதா விளக்குறார். ஓகேங்களா? ஆஹ் தொடர்பில்லை. ஓகேங்களா? ஏவம் யோ வேதி தத்வதகா. இது வந்து பக்தர்கள் தான் புரிஞ்சுக்கிறாங்க, வேற யாரும் புரிஞ்சுக்கிறது இல்ல. அவர் வந்து பாத்தீங்கன்னா சமமானவர், எல்லாருக்கும் சமமானவர். பட் நம்மளுடைய கண்கள் வந்து பாத்தீங்கன்னா குறைபாடு இருக்கு. நம்மளுடைய பார்வையினால கிருஷ்ணரை வந்து நம்ம தப்பா பார்த்துக்கிறோம். ஓகேங்களா? நம்ம குறைபாடு உள்ள புலன்கள் இருக்கிறதுனால அவரை வந்து தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? சோ நம்மளும் வந்து இந்த பௌதிக நிலைக்கு போனா நம்ம எல்லாத்தையும் வந்து கரெக்டா புரிஞ்சுப்போம். தெக்வா தேகம் புனர்ஜென்ம நைத்திமாம் ஏதி சோ அர்ஜுனா. ஹரே கிருஷ்ணா. சோ யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவரை புரிஞ்சுக்கிறாங்களோ கண்டிப்பா என்னுடைய லோகத்துக்கு வராங்க இந்த உடலை விட்ட பிறகுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கிட்ட வந்து பகவான் கிருஷ்ணர் சொல்றார். ஓகேங்களா? சோ 7வது போலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சரிங்க மேடம். ஆ, 7வது ஹரே படிங்க. கிருஷ்ணா. ஆ, சத்வம் ரஜஸ்த ரஜस्तम इति प्रकृतेर् नात्मनो गुणाः नादेषां युगपत् राजन् हरेस उल्लास एववा. மொழிபெயர்ப்பு. பரிஷித் மகாராஜனே, சத்துவம் ரஜஸ் தமஸ் ஆகிய பௌதிக குணங்கள் ஜட உலகிற்கு சொந்தமானவையாகும். இவை பரமபுருஷரை தொடுவது கூட இல்லை. இம்மூன்று குணங்களால் அதிக அதிகமாவதாகும். அதிகமாவதையும் குறைவதையும் ஒரே சமயத்தில் செய்ய முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து பரிஷித் மகாராஜாக்கு வந்து பதில் சொல்றார் சுகதேவ் கோசாமி. பாருப்பா, இந்த உலகத்துல பௌதிக உலகத்துல இருந்து 3 குணங்கள் இருக்கு. ஓகேவா? அது வந்து பாத்தீங்கன்னா இந்த குணங்கள் வந்து யாரை டச் பண்ணாது? பரமபுருஷனை தொட கூட தொடவே தொடாது. ஓகே. இந்த 3 குணங்களும் ஒரே நேரத்தில் அதிகமாகவும் செய்யும், குறைக்கவும் செய்யலும். அது வந்து ஒரே நேரத்துல நடக்குதுன்னு சொல்றார், சைமல்டேனியஸ்லி. ஓகே. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பரமபுருஷ பகவான் வந்து பாத்தீங்கன்னா இஸ் ஈக்குவல். ஓகே. அசல் நிலை வந்து சமத்துவம் அவரது. ஓகேவா? எந்த குணங்களால பாதிக்கப்படுவதே இல்லை. ஓகே. ஏன் பாதிக்காதுன்னா இந்த குணம் போய் அவரை தொடவே தொடாது. அவர் உடல் வந்து பாத்தீங்கன்னா டிரான்சடென்டல். ஓகேங்களா? ஆம், அவர் வந்து உயர்ந்தவர், ஈஸ்வரன் என்று சொல்றோம். ஈஸ்வர பரம கிருஷ்ண. ஓகே. அவர் உயர்ந்தவர் மட்டும் இல்ல, கட்டுப்பாட்டாளர், கட்டு கட்டுப்பாட்டாளர், கண்ட்ரோலர். ஓகேங்களா? ஸோ இந்த ஜட குணங்களை எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணது அவர்தான் இல்லையா? அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுபவரும் அவர்தான். அதை தான் சொல்றாங்க தெய்வீ ஏஷ குணமயி மம மாயா துரத்தையான்னு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாயை பிரகிருத்தியை கூட வந்து நம்ம பகவத்கீதை 5 விஷயம் படிப்போம். அதாவது ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி, கால, கர்மா. இது எல்லாத்தையும் பண்ணவர் அவர்தான். ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணவரும் அவர்தான் அப்படின்னு சொல்றார். ஓகே. ஸோ படைச்சவர் வந்து கண்ட்ரோல் பண்றாரு. அப்படியாப்பட்டவர் எப்படிப்பா இந்த 3 குணங்களுக்கு கீழே இருக்க முடியும்? ஓகேங்களா? இந்த பதில் கேள்வியை கேட்கிறார்.
ஒருபோதும் அவர் வந்து இந்த குணங்களால் பாதிக்கப்படுவதில்லை. அதனால அவர் வந்து பாரபட்சம் இல்லைன்ற பதில் வந்து அவர் சொல்றார். சுகதேவ் கோசாமி விளக்கத்தை கொடுக்கிறார். ஓகேங்களா? அவர் கேள்வி கேட்டார் இல்லையா பரீட்சித் மகாராஜா, இப்போ இந்திரனுக்கும் அசுரனுக்கும் சண்டை ஆகும்போது இந்திரனுக்கு வந்து ஃபேவர் பண்ணாரு, அப்பன்னா பாராபட்சம் பண்ணவருன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறார். அதுக்கு இந்த பதில்கள்லாம் வந்து கொடுத்துட்டு வர்றார். நெக்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி, 8வது. जयेदु सत्त्वस्य देवर्षीन् राजशोषुरन् तमशो ரக்ஷாஷி தத்கலா அனுபுனோபஜத். மொழிபெயர்ப்பு. நன்மையின் குணம் முதன்மையாக இருக்கும்போது முனிவர்களும் தேவர்கள் அந்த குணத்தின் உதவியுடன் செழிக்கிறார்கள். அதை அவர்கள் பரமபுருஷரால் உட்செலுத்தப்பட்டு உபரியாக பெறுகிறார்கள். அதேபோல் காமத்தின் குணம் முதன்மையாக இருக்கும்போது அசுரர்கள் செழிக்கிறார்கள். அறியாமை முதன்மையாக இருக்கும்போது யக்ஷர்களும் ராட்சசர்களும் செழிக்கிறார்கள். பரமபுருஷ பகவான் அனைவரின் இதயத்திலும் இருக்கிறார். சத்வகுணம், ரஜோகுணம் மற்றும் தமோ குணத்தின் எதிர்வினைகளை வளர்க்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்கள் வந்து எது எது மேல் நோங்குனா எந்த சுபாவம் ஆகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே வந்து சுத்வ குணம் வந்து மேலோங்கி இருந்தா அது யார்கிட்ட இருக்கும்? முனிவர்கள் கிட்டயும் தேவர்கள் கிட்டயும் இருக்குது. ஸோ அவங்க கிட்ட என்ன தன்மை இருக்கும்? எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் அவங்களுக்கு வரும். ஓகேவா? ஸோ அதே வந்து பாத்தீங்கன்னா இது யார்கிட்ட இருந்து வந்துச்சு? பரமபுருஷ பகவான் கிட்ட இருந்து வந்துச்சு அவங்களுக்கு. அதே வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துல இருக்கவன் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்? ரஜோகுணம் அதிகமாகும் போது அசுரர்கள் வந்து மேலோங்குகிறார்கள். ஓகே. அசுர குணம் வந்து அசுரர்கள் வந்து தழைக்கிறார்கள். காமத்தின் குணத்தால் அசுரர்கள் தெரிக்கிறார். அதே அறியாமையில இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், யக்ஷர்கள் ராட்சசர்கள் வராங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து சத்வகுணன்னு ரிஷிகள் முனிவர்கள், ரஜோகுணன்னு அசுரர்கள், தமோகுணன்னு யக்ஷர்கள் ராட்சசர்கள். ஓகேங்களா? இந்த மூணு மூணு பேரு 3 குணங்களுக்கு உதாரணம். ஓகேவா? ஆனா பரமபுருஷ பகவான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய இருதயத்துல இருக்கார். அவங்கவுங்க செய்யக்கூடிய செயல்கள் வினைகள் வந்து இந்த குணத்தினாலதான் வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இவர் வந்து யார்கிட்டயும் வந்து பாராபட்சம் காமிக்கிறதே இல்லை. எல்லாமே அவங்களுடைய செயல்கள் செயல்கள்னால வரக்கூடிய எதிர்வினைகள் தவிர பரமபுருஷன் பகவான் வந்து பாராபட்சம் இல்லை. ஓகேங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜீவ கோஸ்வாமி தன்னுடைய பகவத் சந்தர்ப்பத்துல வந்து சில ஸ்லோகங்கள் சொல்றார். படிங்க மாதாஜி. तत्त्वादयो न सन्दिशे यत्र च प्रकृदा गुणा चक्षुसर्वक्षुक्षे श्रिय ஹரே கிருஷ்ணா புமான். மாதாஜி. ஒரு நிமிஷம். தாரணி மாதாஜி வந்துட்டாங்க. நம்ம நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம் மாதாஜி. இங்க இருந்து கண்டினியூ சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இங்க முடிச்சுக்கலாம். நம்ம हरे வாஞ்சா कृष्ण. தர்பதர்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத் குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா.